migration of birds. For the synopsis வந்து introduction, definition, purpose, causes, speed, regularity, example, merits and conclusion. First we are going to discuss about introduction. Migration அப்படிங்கிறது two ஒண்ணு உள்ள இருந்து வெளியே போறோம், வெளியே இருந்து உள்ள வரோம். அப்போ emigration, exit, தியேட்டர்ல பாத்திருப்பீங்க ஞாபகம் இருக்கா? exit, exit. சரிங்களா? emigration, outward migration. அப்ப immigration அப்படினா inward, may come in உள்ள கேப்பீங்களா? அப்ப immigration உள்ள, சரிங்களா? ரைட். இப்ப definition, it's a periodic traveling. periodனா என்ன? ஒரு டைம், அதுக்கு டைம் இருக்கும். கண்டிப்பா அந்த டைமுக்கு மட்டும் தான் மைக்ரேட் பண்ணனும். சரிங்களா? நம்ம மாதிரி இஷ்டத்துக்கு நம்ம சாப்பிற மாதிரி இஷ்டத்துக்கு அது என்ன செய்யாது? மைக்ரேட் பண்ணாது. அப்ப it is a periodic traveling. அந்த டிராவல் வந்து டைமுக்கு மட்டும் தான் நடக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது பர்பஸ். இந்த மைக்ரேஷன் ஏன் நடக்குது? இந்த மைக்ரேஷனோட பர்பஸ் என்ன அப்படினு கேட்டினா முக்கியமான பர்பஸ்ங்க. இப்போ நீங்க எதுக்கு பிறந்திருக்கீங்க அப்படினு கேட்டா நான் வந்து ஐஏஎஸ் ஆக பிறந்திருக்கேன் கிடையாது. you are going to retain your own generation. உங்களுக்கு பிறகு உங்களுக்காக அழுகிறதுக்கு ஒரு தலைமுறை உங்களுக்கு இருக்கணும்ங்கறத பர்பஸ். அதுதான் இந்த ப்ரீடிங். சரிங்களா? அப்ப ப்ரீடிங் முக்கியமானது. கரெக்ட். அப்ப ப்ரீடிங் பண்ணனும் அப்படினா கண்டிப்பா என்ன வேணும்? உங்களுக்கு சாப்பாடு வேணும். அப்ப அந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் ஃபர்ஸ்ட் என்ன செய்யும்? மைக்ரேஷன் நடக்கும். and then suitable climate. அதுக்கு தேவையான இதமான climate அது இருந்தா தான் என்ன நடக்கும்? இந்த ரெண்டுமே கிடைக்கும். அதுக்காக தான் அதையும் தேடணும். மூணு தான் பர்பஸ். அடுத்து காசஸ் அப்படி கேட்டிங்க அப்படினா ஏன் அதே தான் திரும்ப மறுபடியும் சொல்ல போறோம். கண்டிப்பா என்ன இப்போ எனக்கு எங்க ஊர்ல பொண்ணு கொடுக்கல அப்படிட்டாங்க அப்படினா நான் வந்து இன்னொரு ஊர்லயே பொண்ணு கேக்குறேன். அந்த மாதிரி தான். அப்ப பார்ட்னரை தேடி வரோம். ரைட்டுங்களா? அடுத்து சாப்பாடு, பழக்கம் போல climate இதெல்லாம் தேடி வரும். அப்ப ஸ்பீடு per hourக்கு 30 to 50 miles ஒரு பேர்ட் வந்து என்ன செய்யும்? மைக்ரேட் பண்ணுது. இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி கடக்க முடியுது பேர்டால அப்படி சொல்லப்படுது. இது வந்து நம்மள மாதிரிலாம் இல்லங்க, ரொம்ப பங்க்சுவலா இருப்பாப்ல. நம்ம ஒரு ஃபங்க்ஷன் 10 மணிக்கு வரலாம்னு சொல்லிட்டு 10:00 வருவோம்ல, அப்பலாம் இருக்க மாட்டாப்ல. டைம் ரொம்ப கீப் பண்ணுவாங்க. அப்ப பங்க்சுவலா இருக்கும் அப்படி. எக்ஸாம்பிள் அப்படினு சொல்லிருக்கோம். நீங்க இதுல எது எழுதலாம் சரிதான், எது எழுதலாம் சரிதான். அப்ப நீங்க எதுக்கு இத எழுதிட்டீங்க அப்படி நீங்க கேட்டீங்கன்னா ஷிஃப்ட். இந்த பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளுடைய நடிகர் அஜித் குமார் அவர்கள் வந்து என்ன செய்வார்? இந்த காரை யூஸ் பண்ணார். நீங்க நல்லா கவனிச்சுக்கலாம். ஏன் அந்த காருக்கு ஷிஃப்ட் பேர் வச்சாங்க அப்படின்னா இதான் காரணங்க. பெயர் ரொம்ப முக்கியங்க. பேர் வந்து ஒரு காரணமா பேர் வைக்க மாட்டாங்க. அப்ப ஷிஃப்ட் என்ன செய்யும்? இந்த பறவை எவ்வளவு தூரம் பறக்கும் பாருங்க. 200 miles ஒரு மணி நேரத்துல பறந்துருங்க. அதனாலதான் அந்த கம்பெனி அந்த பேரை அந்த மாடலுக்கு அவங்க வச்சிருக்காங்க. சரிங்களா? கன்க்ளூஷன் கடைசி. இப்போ அதுல நீங்க கேட்கலாம் ஸ்னாப்ஸ்ல மெரிட் எழுதி போட்டுருந்தீங்கப்பா, அங்க மெரிட் இல்லையே அப்படின்னா நீங்க ஏதாவது எழுதிக்கலாம். இப்போ நீங்க வந்து வேடந்தாங்கல், கூந்தங்குளம் எங்க போனாலும் நீங்க என்ன செய்யலாம்? you are able to see வேற வேற கண்ட்ரில இருக்கிற பறவைகள் பார்க்க முடியும். இது அட்வான்டேஜ். கரெக்ட்டுங்களா? உங்க ஊர்ல இருக்கிற குருவி, காக்கா மட்டும் இல்லாமல் எந்த பேர்டனாலும் நீங்க பார்க்கலாம். அதான் மெரிட். அதை நீங்க எழுதிக்கலாம். கன்க்ளூஷன் வந்து விஷன் சொல்லி முடிச்சிருக்கோம். விஷன் என்ன? பேர்ட்ஸ் ஐ வியூ அப்படி சொல்லுவாங்க. அப்ப பேர்ட்ஸ் ஐ வியூ, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை பறவையின் கண்களால் பாருங்க. அப்ப அப்படின்னா என்னன்னா பேர்ட்ஸ் டாப் ஆங்கில அந்த பிரச்சனையை பார்க்கும்போது அது ரொம்ப சிம்பிளா தெரியும். நீங்க ஈஸியா கடந்து போயிடலாம். ஹேவ் a nice day.